10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0. Plus 5 seconds. Lift off normal. அப்படின்னு சொல்லி நேற்று மார்னிங் 5:45 மணிக்கு கிளம்பின GSLV F10 ராக்கெட் அடுத்த 5 நிமிஷத்தில் மிஷன் ஃபெயிலியர் ஆச்சு. இந்த ஃபெயிலியருக்கான ரீசன் GSLV F10 ராக்கெட்னா என்ன, இந்த ராக்கெட் பற்றின முக்கியத்துவம் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். GSLV அப்படின்னா ஜியோசின்க்ரன் சேட்டிலைட் லான்ச் வெஹிக்கல். இந்த GSLV F10 EOS-3 நேற்று மார்னிங் 5:45 மணிக்கு நம்ம இந்தியாவில் இருக்க ஸ்ரீஹரிகோட்டா ISRO ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருக்க சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் லான்ச் பேட் 2ல் இருந்து வெற்றிகரமாக கிளம்பிச்சு. இது லான்ச் ஆன அடுத்த 4 நிமிடம் 55 நொடிகளில் டெக்னிக்கல் ரீசன்னால் மிஷன் ஃபெயிலியர் ஆச்சு. Technical anomaly observed in cryogenic stage. இந்த GSLV டைப் ராக்கெட்டில் 3 ஸ்டேஜ் இருக்குது. அது என்னன்னா, ஸ்டேஜ் 1ல் 138 டன் S139 சாலிட் ராக்கெட் மோட்டார் கூட 4 லிக்விட் இன்ஜின் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டேஜில் இந்த இன்ஜின் 4700 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட்டை ஜென்ரேட் பண்ணி ராக்கெட்டை லான்ச் பண்ணும். செகண்ட் ஸ்டேஜில் லிக்விட் ராக்கெட் இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது 800 கிலோ நியூட்டன் பவரை ஜென்ரேட் பண்ணும். தேர்டு ஸ்டேஜில் cryogenic இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் லிக்விஃபைடு ஆக்சிஜன் மேலும் ஹைட்ரஜன் ஃபியூயல் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம GSLV F10 ராக்கெட் லான்ச் ஆகி ஃபஸ்ட்டு 2 ஸ்டேஜும் நார்மலாக தான் இருந்துச்சு. செகண்ட் ஸ்டேஜ் முடிஞ்சு தேர்ட் ஸ்டேஜ் போகிறப்ப இந்த இன்ஜின் ப்ராப்ளம்னால அதோட ஆல்டிடியூட் அண்டு வெலாசிட்டி டவுன் ஆச்சு. இஸ்ரோ இந்த லான்ச் ஃபெயிலியர்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த லான்ச் ஏன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்னா, இந்த ராக்கெட் இந்தியாவோட கேம் சேஞ்சர்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த ராக்கெட்டில் அட்வான்ஸ்டு இமேஜிங் சேட்டிலைட் இருந்துச்சு. இந்த சேட்டிலைட்டில் இருக்க ஹை ரெசல்யூஷன் மற்றும் ஹைப்பர் ஸ்பெக்ட்ரல் கேமரா மூலமாக நேச்சுரல் டிசாஸ்டர், அக்ரிகல்ச்சர், ஃபாரஸ்ட்ரி, மினராலஜி, க்ளவுட் ப்ராப்பர்ட்டிஸ், ஸ்னோ அப்புறம் ஓஷனோகிராஃபி பற்றின தகவலை பெரிய ஆபத்து வரதுக்கு முன்னாடி மக்களை ப்ரிகாஷனாக இருக்க வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டு பார்டரில் எதிரிங்க நடமாட்டத்தை உடனே பார்த்து அதை தடுக்க முடியும். இதனால் நாட்டு எல்லை பகுதி இன்னும் பாதுகாப்பாக இருக்கும். இஸ்ரோ சேர்மன் dr.k.sivan இந்த ஃபெயிலியர் பற்றி ரிசர்ச் பண்ணி அடுத்த லான்ச்சில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி.